அப்பா வைஃபை எடுக்க மாட்டேங்குதுப்பா. வைஃபை எல்லாம் எடுக்காது. வைஃபை வேற புடுங்கி சுத்தி ஓரமா வச்சிருக்கேன். எதுக்கு? நீ பேர் வருது இல்ல, நிவர் புயல். சார்ஜ் வேற இல்ல. என்ன கவர்மெண்ட்ல இருந்து இப்பவே கரண்ட் ஆஃப் பண்ணிட்டாங்க? கவர்மெண்ட்ல இருந்து ஆஃப் பண்ணல, நான் தான் ஆஃப் பண்ணிருக்கேன். ஏப்பா? புயல் வருது இல்ல, மெயின் ஆஃப் பண்ணி பீஸ் கட்டலாம் புடுங்கி ஃப்ரிட்ஜ்ல வச்சிருக்கேன். அப்பா பீஸ் கட்ட ஃப்ரிட்ஜ்ல இல்லப்பா, ஃப்ரிட்ஜே காணோம்பா. ஃப்ரிட்ஜை தூக்கி பரன்ல போட்டுருக்கேன். பரன்ல போட்டுருக்கீங்களா? ஆமா, தண்ணி வந்துருச்சுன்னா. இந்த காரை வேற காணோம். அப்பா காரை எவ்வளவு திரும்பி போயிட்டா? காரை திருடல, காரை வேளச்சேரி பிரிட்ஜில் நிறுத்திருக்கேன். வேளச்சேரி பிரிட்ஜ்லயா? ஆமா. அது இங்க இருந்து 15 கிலோமீட்டர்லப்பா. அதான் தெரியாம நிறுத்திட்டேன். நீ அந்த காரை கொண்டு போய் 96 பிரிட்ஜில் நிறுத்திடு. 96 பிரிட்ஜா? ஆமா, டி நகர்ல வரும்ல. அப்பா கார் சாவியா செக் இருக்குன்னு கொடுப்பா. கார் சாவி நனைஞ்சா ஒர்க் ஆகாதுன்னு சொல்லி அதை கவர்ல சுத்தி உங்க அம்மாட்ட கொடுத்து வச்சிருக்கேன். அம்மாட்ட கொடுத்துட்டீங்களா? அப்பா அம்மா எங்கப்பா? நான் வந்தாலும் தேடிட்டே இருக்கேன், காணோம். அம்மா மொட்டை மாலை நிக்கிறா. மொட்டை மாடல நிக்குதா? ஆமா. ஏப்பா மலையில மொட்டை மாடல நிக்குது? அது எல்லா சாப்பாடு போடுவாங்கல்ல, அதை கலெக்ட் பண்ணிட்டு இருக்கா. வெளில வந்து அதெல்லாம் போடுவாங்கல்ல, அதுக்கு தான். போன தடவை ஏமாந்தேன், இந்த தடவை ஏமாற மாட்டேன். விட மாட்டேன்டா. அம்மா அட பாவியே. அப்பா